எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்மளோட நிதிஷ் கிச்சனில் ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். அது எதை வச்சுன்னா ஒரு கற்பூரவள்ளி ஓமவல்லி இலை இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம ஒரு சட்னி செய்ய போகிறோம். இந்த ஓமவல்லி இலை வந்து ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஜீரணத்துக்கு நல்லது, சளி இருமலுக்கு நல்லது. இதை நம்ம பச்சையாக குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது உண்டு சளிக்கு. ஆனால் அதை குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இப்படி சட்னியாக செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. இதை நம்ம வீட்டிலையே ஒரு சின்ன காம்பு எடுத்து வச்சோம்னாலே இது நல்லா வந்துடும். நம்ம தொட்டிலேயே இதை நம்ம வளர்க்கலாம். இதை இன்றைக்கி நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இங்கே நம்ம வீட்டிலையே இந்த செடி இருக்குது, நாங்கள் வச்சுருக்கோம். அதுலேருந்து தான் ஒரு 10 இலை எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு 4 பச்சை மிளகாய், 4 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. இதுதான் இதுக்கு நமக்கு தேவையானது. இதை நம்ம எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு முதல்ல நம்ம உளுத்தம்பருப்பை போடலாம். அது நல்லா வறுக்கட்டும். பருப்பு நல்லா வறுத்துருச்சு. இப்போ நம்ம இதில் மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை கட் பண்ணி தான் போடணும். அதே ஃபேனில் இப்போ அடுத்தது நம்ம தேங்காயை கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அடுத்தது நம்ம இந்த கீரையை இந்த ஓமவல்லி இலையை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இந்த இலையெல்லாம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதையும் எடுத்து வச்சிடலாம். நம்ம எல்லாத்தையும் வறுத்துட்டோம், வதக்கிட்டோம். இப்போ இது கூட புளியும் உப்பும் வச்சு நம்ம அரைச்சிடலாம். இது உப்பு, புளி, காரம் இதெல்லாம் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் கூடவோ குறைச்சலாவோ வச்சுக்கலாம். அரைச்சிட்டோம். இதை நம்ம கொஞ்சம் தாளிச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சட்னி இட்லி, தோசை, பணியாரம், சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதில் நம்ம உப்பு, புளி, காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு செஞ்சோம்னா எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதனால் இதை நம்ம நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் ஒரு புது ரெசிபியோடு சந்திக்கிறேன். அதுவரை எல்லோருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.